Hi guys, Toyato Etios Cup அப்படின்னு MRF பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை MMRTல வந்து லாஸ்ட் இயர் 21-22ல வந்து நடத்துனாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சலூன் சீரீஸ் ஆஃப் ரேசிங்கில் தான் வரும். ஸோ இந்த ரேசிங்கில் எந்த அளவுக்கு ரிஸ்க் இன்வால்வ்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வேற லெவலில் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து நார்மலாகவே நடக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி மெஷர்ஸ் நிறைய எடுத்திருப்பாங்க. ஃபயர் ப்ரூஃப் ஜாக்கெட்ஸ், ரோல் கேஜ், சேஃப்டி பெல்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால டிரைவருக்கு அந்த அளவுக்கு அடிபடாது. பட் அட் த எண்ட் ஆஃப் த டே மோட்டார் ஸ்போர்ட் இஸ் அ டேஞ்சரஸ் கேம் அப்படின்றது தான் வந்து கன்க்ளூஷன். ஸோ கார் ரேஸ் எல்லாம் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு தெரியணுமா, இல்லை நீங்கள் ஒரு கார் ரேசர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் போட போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.